ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் யூடியூப் சேனல் அரவி மோட்டோ விளாக்ஸ். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி கோவாக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் தாங்க இருக்குது, வேறு எங்கேயும் இல்லை. நம்ம ராமேஸ்வரத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தனுஷ்கோடி வரைக்கும் போயிட்டு இந்த ஏரியா ஃபுல்லாகவே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது என்ன ஏது எல்லாமே இன்றைக்கி எல்லா இடமும் பார்க்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு நிறைய போட்டுங்கிறது நின்றுட்டுருக்கு, செமையாக இருக்குது பார்க்க. இப்போ நேராக ஃபஸ்ட்டு இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பீச்சுக்கு தான் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கழுகுங்கிறது சுற்றிக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாம்பன் பீச்சுக்கு போயிட்டு அங்கேருந்து விவேகானந்தர் மெமோரியல் ஹவுஸுக்கு பார்த்தீங்கன்னா போக போகிறோம். அது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இங்கே பக்கத்தில் தாங்க இருக்குது. அதுக்கு ஒரு 4 to 5 கிலோமீட்டர் வந்து இருக்கும். இதில் இந்த இடம் தானோ, அவ்வளோதான் நம்ம திரும்பணும். பார்த்தீங்கன்னா அது நம்ம திரும்பி உள்ளே போக வேண்டும். இண்டிகேட்டர் போடலவங்க, இல்லைன்னா நம்ம முன்னாடியே திரும்பி இருக்கலாம். ஜஸ்ட்டு மிஸ்ஸு, கல் வந்து வலிக்கிருச்சு. பார்த்திங்கன்னா இப்போ எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பீச்சுக்கு போயிட்டுருக்கு. செம்மையாக இருக்குல்ல. கோவாலெலாம் இப்படி தான் இருக்கும், முடுக்காக போகிற மாதிரி தான் இருக்கும். பீச்சுக்கெலாம் செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒருக்கா கோவா போயிருக்கேன் நான், ஒரு 1 வீக் போனோம், செம்ம என்ஜாய் பண்ணோம். ஆனால் அப்போல்லாம் நான் எனக்கு மோட்டோ விளாக்கிங் எதுவுமே எடுக்கலை. இப்போ தான் ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3 மந்த்துங்கிறது ஆக போகுது. 3 மந்த்தில் ஜனவரி ஆரம்பித்தோம், இப்போ பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், இப்போ 2 மாதம் முடிஞ்சிருக்குங்க. நம்ம இனிதான் மோட்டோ விளாகிங்கிறது ஒன்றா ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பார்ப்போம். அடுத்து நம்ம கோவாவுக்கு பார்த்தீங்கன்னா பைக்லேயே ஒருக்கா பண்ணுவோம். அடுத்து நான் ஆர்த்தி எல்லாம் சேர்ந்து கோவா ட்ரிப்புங்கிறது ஒரு இது போட்டுரும். அடுத்து பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளோடி தான் போகிறோம், அதனால் ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக தான் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நல்ல ரோடு இருக்குது, இது எந்த ரோடுன்னு தெரில. நம்மளை கூகுள் தாத்தா எங்கேயோ முடுக்குள்ளோடி கூப்பிட்டு வருது. இங்கே பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் அந்த இதில் இங்கே ஒரு வழி இருந்திருக்கு, நம்ம அது பார்க்காம சுற்றி எங்கெல்லாமோ சுற்றிட்டு வரோம். இல்லைனா நான் தான் பார்க்காம போயிட்டேன்னா அப்படின்னு தெரில. ஓகே போகலாம். எங்கே பின்னாடி போச்சுடுது. எந்த இடனே தெரில, நம்மளை கூகுள் தாத்தா சுத்த விடுதார. நம்ம சீக்கிரம் முடித்தாதான் அடுத்த இடத்துக்கு போக முடியும். இந்த மெயின் ரோட்டில் தானே அங்கமாக போனேன். இப்போ மறுபடியும் பார்த்திங்கன்னா அதே ரோட்டில் தான் இங்கேயும் வர சொல்லுது. அதுக்கு நம்ம இப்படியே வந்துருக்கலாம், எங்கெல்லாமோ சுற்றி எடுத்து வந்துட்டுருக்கோம். ஓகே, கூகுள் தாத்தா நம்மளை படுத்தி எடுக்கு. அவருக்கு ஏதாட்டும் ஒரு வேட்டு வச்சாதான் சரிப்பட்டு வருவார். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பாலத்து மேலே போயிட்டுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாலத்துக்கு கீழே வந்திருக்கோம். இதுதான் பாம்பன் பாலம். நம்ம அதுக்கு கீழே தான் இப்போ போயிட்டுருக்கோம். நானும் அங்கே எதுவும் இருக்குன்னு அங்கே நல்லா இருக்கும், முடுக்காக கூட்டு போகுது நல்லா இருக்குன்னு பார்த்தா மறுபடியும் அதே ரோட்டுக்கு கொண்டு விட்டுடுச்சு. ட்ரெயின் வரப்போதா, மேலே போயிருமா? ட்ரெயின் தான் அங்கே வருது, மேலே போய் பார்ப்போம். எல்லாம் பார்த்துட்டே இருப்பேன், என்ன அங்கே இங்கே சுற்றிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு நினைப்பாங்க. இன்றைக்கி பாம்பன் பாலத்திலே இன்றைக்கி நம்மளுக்கு நேரம் போயிடும்னு நினைக்கிறேன். ட்ரெயின் வருது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கீழே பீச்சுக்கு தான் போனோம். எங்கன்னா பீச் இங்கே இருக்குல்ல, அந்த பீச்சுக்கு தான் போகலான்ட்டு போனோம். அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்துட்டுருக்கு. ஸோ ட்ரெயின் பார்க்க முடியாதுன்னு நினச்சேன், ட்ரெயின் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து திரும்பி வந்துட்டேன், பீச்சுக்கு போகலை. பீச்சுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே போகாமல் திருப்பி வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு பீச்சுங்கிறது லாஸ்ட் பார்த்துக்கலாம், சன்செட் டைம் வந்து. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா
ட்ரெயின் வரதை பார்க்க போகிறோம். ஓகே, இதில் நிப்பாட்டிட்டு இந்த ட்ரெயின் வரதை பார்ப்போம். ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சினிமாட்டிக் ஷாட் வீடியோ வந்து பார்த்துப்பீங்க. எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்டு வந்து எப்படி பாம்பன் பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்ணி போகுது, அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் போட்டு, ஆனால் அது பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்மால் சைஸ் போட்டு அதெல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிடும். ஆனால் இந்த மாதிரி போட் வந்து எப்படி கிராஸ் பண்ணி போகுது, இந்த போட்டு கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாம்பன் பிரிட்ஜு வந்து ஓப்பன் பண்ணுறாங்களா இல்லையா. இப்போ இந்த சைடு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி போட்டு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிராஸ் ஆகி போயிடும். ஆனால் இப்போ நீங்கள் உங்கள் முன்னாடி பார்த்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய போட்டு, பெரிய ஃபிஷிங் போட்டு. ஸோ இதெல்லாம் போகும்போது கண்டிப்பாக ஓப்பன் பண்ணால் தான் போக முடியும். ஓகேங்களா. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த பாம்பன் பீச்சில் நிற்கக்கூடிய போட்டோட வியூ தான் பார்த்துட்ருக்கோம். அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னை மரம், ரொம்பவே அழகாக இருந்துங்க. கண்டிப்பாக வந்து ஒருக்காவாட்டு இந்த இடத்த வந்து பார்க்கணும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த சின்ன போட்டு வந்து ஈஸியாக போச்சு, ஆனால் இந்த போட்டால் வந்து பார்த்திங்கன்னா போக முடியல. அதுவும் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் தான் வந்திருக்காங்க. ஓகேங்களா. இப்போ ஃப்ளோ வந்து இங்கேருந்து வெளியே போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரிவர்ஸில் வந்து அந்த ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணி அவங்க வந்து இந்த பாம்பன் பிரிட்ஜை வந்து கிராஸ் பண்ணக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு அவங்க வந்து ஃபுல்லாகவே அந்த தலையை குனிஞ்சு அதில் கயிறுலாம் போட்டு கெட்டி அப்படி தான் பார்த்திங்கன்னா அதை வந்து கிராஸ் பண்ணி அந்த சைடு போகிறாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் சிம்பிளாக ஏதாட்டு ஒரு ஆப்ரேட்டர் இருந்தாங்க அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா அது ஏன் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரில சரியா. ஓகே கைஸ், இதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோங்கிறத முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன் அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை பாய்.